Hi friends, இது நம்ம எலக்ட்ரானிக் டெக் தமிழ் சேனல். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு 3-way அவுட்புட் தான். நம்ம ஏற்கனவே இந்த அவுட்புட் பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம். ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம ரிவ்யூவும் சவுண்ட் டெஸ்ட்டும் பண்ணதில்லை. இன்றைக்கி அதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரிவ்யூவும் சவுண்ட் டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். இது வந்து 3-way அவுட்புட், ஒரு ஓல்டு மாடல் இது. 3-way அவுட்புட்னால் பார்த்திங்கன்னா இப்போ நார்மல் ஆம்பிளிஃபையர் யூஸ் பண்ணுவோம். இது பார்த்திங்கன்னா இதான் நார்மல் ஆம்பிளிஃபையர். இந்த ஆம்பிளிஃபையருக்கு இந்த நம்ம 3-way அவுட்புட் யூஸ் பண்ணால் என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இதான் ப்ளஸ், இதான் மைனஸு. இந்த ஒயர் 2 ஒயர் நம்ம ஆம்பில் கனெக்ட் பண்ணிட்டோன்னா இதில் வரும்போது அவுட்புட் வரும்போது பார்த்திங்கன்னா டியூட்ரு, மிட்ரேஞ்சு, ஊஃபர் எப்படி சொல்லலாம். இப்போ நம்ம ஹோம் தியேட்டர் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, ஹோம் தியேட்டருக்கு ஒரு சாங்கை கொடுத்தா எப்படி அது பிரித்து அனுப்புதோ, வாய்ஸு, மிட்டு, ஊஃபர் தனியாக எப்படி பிரித்து அனுப்புதோ, இந்த போர்டு பார்த்திங்கன்னா அதே வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணும். அழகாக பார்த்திங்கன்னா அது மூணுத்தையுமே பிரித்து அனுப்பிச்சிடும். இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஸ்பீக்கரு, இதில் ஒரு ஸ்பீக்கரு, இதில் ஒரு ஸ்பீக்கர் கொடுக்கணும். இது ஸ்பீக்கருக்கு ப்ளஸ் லைன் ஃபுல்லாக இந்த கொடுக்கணும். மைனஸ் லைனை பார்த்திங்கன்னா இதில் கொடுக்கணும். இது பார்த்திங்கன்னா இன்புட்டுக்கு வந்து ஒரே ஒயர் தான். இது மைனஸ் ஒயர், ஸ்பீக்கரோட மைனஸ் ஒயருக்கும் ஆம்பிளிஃபையரோட மைனஸ் ஒயருக்கும் காமன் தான். இது நம்ம இதிலே கொடுத்துடலாம். இல்லை இது கொடுக்கல, நம்ம இந்த ஒயர் எடுத்துகிட்டு டேரெக்டாக பார்த்திங்கன்னா ஸ்பீக்கரோட மைனஸ் ஒயரில் கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் இது. பேக் சைடு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பேக் சைடு இதோடது. இது பார்த்திங்கன்னா போல்டான் பிராண்டோடது. உங்களுக்கு தெரியுதா, போல்டான். இதான் பேக் சைடு பார்த்திங்கன்னா அந்தளவுக்குலாம் இல்லை, நார்மல் தான். ஃப்ரண்ட் சைடு பார்த்திங்கன்னா இதான் மாடல் நம்பர். இந்த மாடல் நம்பர் சொன்னால் இப்போ கூட இந்த ஐட்டம் தருவாங்க. ஆனால் அது கிடைக்குமான்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். இது ஏன்னா அது ஓல்டு மாடல் பார்த்திங்கன்னா ஒரு நான் ஸ்பீக்கரில் இருந்தால் எடுத்தேன். இது ஒரு 10 years பேக்கில் இருக்கும். அது இதை பார்த்திங்கன்னா இந்த ஒரு பெரிய இதில் பார்த்திங்கன்னா செம்பு கம்பி சுற்றிருப்பாங்க. இந்த பெருசு பார்த்திங்கன்னா இதான் பேஸு. வாய்ஸையும் மிட்டையும் பிரித்து பேஸை கொடுக்குறது வேலை பார்த்திங்கன்னா இதோடது தான். இந்த கெப்பாசிட்டரு, இந்த ரெசிஸ்டர்லாம் பார்த்திங்கன்னா இந்த மூணுமே பார்த்திங்கன்னா இந்த கெப்பாசிட்டர் வந்து மிட்ரேஞ்சுக்கு யூஸ் ஆகும். இந்த கெப்பாசிட்டரும், இந்த சின்ன கெப்பாசிட்டரும், இந்த ரெசிஸ்டரும் பார்த்திங்கன்னா டிட்ரு வர சவுண்டு பார்த்திங்கன்னா சில்னஸை மட்டும் பிரித்து கொடுக்குற வேலை தான் இந்த ரெசிஸ்டரும் இந்த கெப்பாசிட்டரும் பண்ணுற வேலை. இந்த சின்னதாக இருக்குது பார்த்திங்களா, இதோட வேலை பார்த்திங்கன்னா இதான் மிட்ரேஞ்சு. பேஸையும் சில்னஸையும் பிரித்து நம்ம மிட்ரேஞ்சை மட்டும் கொடுக்குற வேலை தான் பார்த்திங்கன்னா இதோட இது பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் வாங்க போனீங்கன்னா இப்போ வந்து ஒரு 250-350 ரேஞ்சில் வரும். ஏன்னா 3-way அவுட்புட். 3-way அவுட்புட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் வரும். நீங்கள் 2-way அவுட்புட் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா நிறைய மாடல் இருக்குது. 2-way அவுட்புட் பார்த்திங்கன்னா மிட்டு, ஊஃபர் மட்டும் வரும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா டியூட்ரு, மிட்டு வரும். இல்லைன்னா டியூட்ரு, ஊஃபர் வரும். அந்த மாதிரி இந்த மூணுத்தில் பார்த்திங்கன்னா 2-way அவுட்புட் நீங்கள் எது வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸு. இது மார்க்கெட்டில் அவைலபிளாக தான் இருக்குது. ஒரு ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு 500க்குள்ளே வாங்கலாம். இது பெனிஃபிட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 2 இருந்தால் நார்மல் ஆம்பிளிஃபையர் கூட நம்ம ஒரு 5.1, 2.1 அந்த ரேஞ்சு மாற்றலாம். அந்தளவுக்கு கிளியர் சவுண்டு அந்த ஊஃபர் அந்தளவுக்கு வராது. ஒரு நார்மலாக நம்ம ஒரு ஆம்பிளிஃபையர் பார்த்திங்கன்னா ஒரு 1000 rupees வாங்கினா இந்த 2 வாங்கினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆம்பிளிஃபையர் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு ஊஃபர் அழகாக பிரித்து கொடுத்து கொஞ்சம் ஹோம் தியேட்டர் மாதிரி கேட்குற எஃபெக்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வாங்க சவுண்ட் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சவுண்ட் டெஸ்ட்டு நான் சவுண்ட் டெஸ்ட் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஆப் தான், டெக்னிக்ஸ் 100 watts ஸ்டீரியோ ஆம்பு. இந்த ஆம்போட ரிவ்யூ பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சவுண்ட் டெஸ்ட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா பிளாக் மைனஸ் கரெக்டாக பார்த்து நம்ம பின்னாடி இன்சர்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம செக் பண்ண ஸ்பீக்கர் பார்த்திங்கன்னா செக் பண்ண போகிற ஸ்பீக்கர் இதான் 8 inch கேசோனிக் பிராண்டு ஸ்பீக்கரு. நம்ம இந்த ஸ்பீக்கரோட ரிவ்யூ பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதோட லிங்க்கை பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பீக்கருக்கு ப்ளஸ்ஸு மைனஸு 2 ஒயர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா ப்ளஸ் ஒயரை நம்ம அந்த போர்டோட பார்த்திங்கன்னா ஊஃபர், மிட் ரேஞ்சு ஒன்றா மாற்றுவோம். இந்த மைனஸை பார்த்திங்கன்னா காமனாக அப்படியே கொடுத்துருவோம். இந்த ப்ளஸ் ஒயர் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மாற்றுறது. ஃபஸ்ட்டு டியூட்ரு வைப்போம், மிட்டு வைப்போம், ஊஃபர் வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சவுண்டு என்ன மாதிரி மாறுது எல்லாம் நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஸ்பீக்கரோட மைனஸ் ஒயர் பார்த்திங்கன்னா காமன் செட் பண்ணிட்டோம். காமன் பார்த்திங்கன்னா நம்ம ஆம்ப்லேருந்து வர பிளாக் ஒயரில் நம்ம டேரெக்டாக கனெக்ஷன் கொடுத்துட்டோம். இதில் வேணுனாலும் கொடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்திங்கன்னா இதில் நீங்கள் ஆம்ப்லேருந்து வர பிளாக் ஒயர் கொடுத்தாலும் ஸ்பீக்கரோட மைனஸ் ஒயர் இதில் தான் கொடுத்தாகணும். ப்ளஸ்ஸை மட்டும் தான் நீங்கள் இதில் கொடுக்கணும். அதை பார்த்திங்கன்னா நம்ம அதை கொடுக்காம டேரெக்டாக கொடுத்துரும். டேரெக்டாக கொடுத்துட்டு இதை பார்த்திங்கன்னா இந்த ஒயர் தான் பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு டியூட்ரு, மிட்டு, ஊஃபர் செக் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சவுண்ட் டெஸ்ட் எப்படி இருக்குது, கிளியாரிட்டியாக இருக்குது. அந்த மிட்டெலாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கா, டியூட்ரு, ஊஃபர்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு சாங்கை ப்ளே பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சாங்ஸ் ப்ளே பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா ப்ளே ஆகிட்டுருக்கு. ஃபஸ்ட் நம்ம சவுண்டு ஒரு மீடியம் சவுண்டு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மீடியம் சவுண்டு வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நான் பேஸை ஃபுல்லாக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். செக் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் தான் வச்சு அந்த சின்ன சவுண்டு பாருங்கள். சவுண்டு ஏற்றுவாங்க. சில்னஸ் நல்லாவே கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். சவுண்டு ஏற்றுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் சின்னஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே சவுண்டு கேட்குது. உங்களுக்கு கேட்டிருக்கோம். பேஸும் இல்லை, மிட் ரேஞ்சாக இல்லை. பார்த்தீங்கன்னா வெறும் சின்னஸ் மட்டும் கேட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேஸ் ஃபுல்லாக தான் வச்சுருக்கோம். அப்பயே பார்த்தீங்கன்னா அழகாக பார்த்தீங்கன்னா ஃபில்டர் பண்ணி சின்னஸ் மட்டும் நல்லா கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மிட்டு யூஸ் பண்ணலாம். நம்ம அந்த மிட் ரேஞ்ச் யூஸ் பண்ணலாம். அதுக்கும் பார்த்தீங்கன்னா சவுண்டு ஒரு சவுண்டை நார்மலாக வச்சுருங்க. சவுண்ட் நார்மலாக வச்சு பேஸை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தான் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மிட்டை யூஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மிட்டு பார்த்தீங்கன்னா சில்னஸ் வரல, ஒவ்வொரு ஊஃபர் சவுண்டும் வரல. பார்த்தீங்கன்னா அந்த மியூசிக் மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக போகுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடைசி ஊஃபர் செக் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஊஃபர் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நார்மல் சவுண்ட் நம்ம ஏற்றிப்போம். பேஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தான் இருக்குது. ரெண்டுத்துலையுமே இதுக்கும் பார்த்தீங்கன்னா டியூட்டர் யூஸ் பண்ணோம், பேஸ் ஃபுல்லாக தான் இருந்தது. மிட்டு யூஸ் பண்ணோம், பேஸ் ஃபுல்லாக தான் இருந்தது. இப்போ நம்ம ஊஃபருக்கு பேஸ் ஃபுல்லாக வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். சில்னஸ் ஃபுல்லாக தான் இருக்குது. இப்போ நம்ம சவுண்ட் வச்சு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஸ்பீக்கரோட வைப்ரேஷனை பாருங்கள். இப்போ நம்ம ஊஃபரில் வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊஃபரில் வச்சோடனே ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம ஊஃபரில் தான் வச்சுட்ருக்கோம் வயரை. நம்ம பேஸ் சவுண்டு கேட்குங்க. ஸ்பீக்கர் வைப்ரேஷன் பார்த்து நல்லாவே இருக்குது. நம்ம சவுண்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க இந்த சவுண்டு குவாலிட்டியை. இதில் என்ன போட்டிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி சவுண்டு அழகாக பிரித்து கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரேஞ்சு ப்ரைஸ் தான். ஒரு 200க்கு பார்த்தீங்கன்னா அது ஒர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம ஸ்பீக்கர் வந்து இந்த எல்லாத்துக்குமே 8 இன்ச்சாக நம்ம யூஸ் பண்ணுறதால நம்ம சவுண்டு வந்து கிளியரிட்டியாக வராது ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா டியூட்ரு ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுங்கள். மிட் ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8 இன்ச் மிட் ரேஞ்ச் யூஸ் பண்ணி இதுக்கு பார்த்தீங்கன்னா ஊஃபருக்கு ஒரு 10 இன்ச்சு போட்டிங்கன்னா சவுண்டு கிளியரிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லாத்துக்குமே ஒரே ஸ்பீக்கர் நம்ம 8 இன்ச் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுறதால கிளியரிட்டி கொஞ்சம் குறையலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா டியூட்ரு ஸ்பீக்கர் ஒரு 100 ருபீஸ் டியூட்ரு ஸ்பீக்கரும் மிட் ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 700 800 மிட் ரேஞ்சுக்கு மட்டும் இருக்கும். மிட் ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா மிட் ரேஞ்சு வாங்கும்போது இந்த மாதிரி இந்த பேப்பர் கேர்வாக வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வாங்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இந்த பொசிஷனை வாங்கக்கூடாது. இந்த மாதிரி உள்ளே போயிட்டு வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்பீக்கர் வாங்கக்கூடாது. மிட் ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்பீக்கராக இருக்கும். இந்த மாதிரி பேப்பர் இல்லாமல் ஒரே பேப்பர் தான் நார்மலாக இருக்கும். இந்த மாதிரி இந்த பள்ளமேடு அந்த மாதிரிலாம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ், நார்மலாக இருக்கும். அதான் மிட் ரேஞ்ச் ஸ்பீக்கர். அந்த ஸ்பீக்கர் வந்துங்க நீங்கள் மிட்டில் கொடுக்கணும். ஊஃபருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பீக்கர் கொடுக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு 10 இன்ச்சில் கொடுங்க. மிட் ரேஞ்ச் 8 இன்ச்சில் கொடுத்தீங்கன்னா, ஊஃபர் வந்து 10 இன்ச்சில் கொடுத்தீங்கன்னா சவுண்டு கிளியரிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.